கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்டு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆர்சி கார் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். அதில் நான் இது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா பார்ட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். அதில் கிட்டத்தட்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது பண்ணுற நான் மட்டும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பார்க்குற நீங்களும் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சைபர் ட்ரக்கை நான் மட்டும் தனியாக பண்ணல, என் கூட என் தம்பியும் சேர்ந்து தான் இது பண்ணி முடிச்சேன். ஏன்னா தம்பி சூப்பராக வரைவான். டெஸ்ட்டால் சைபர் ட்ரக் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஸ்டார்டிங் ஃப்ரம் டிசைன்லேருந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபோம் போர்டை கரெக்டாக கட் பண்ண ஃபோம் போர்டை க்ளூகன் போட்டு பர்ஃபெக்டாக ஒட்டி ஆல்மோஸ்ட் டெஸ்ட்டில் இருக்க சைபர் ட்ரக் மாதிரி கொண்டு வந்துட்டு என் தம்பிகிட்ட சொல்லிட்டு நான் போய் தூங்க போயிட்டேன். பட் அவன் தூங்காம நைட்டு ஃபுல்லாக இதை பண்ணிட்டு தான் தூங்க வச்சு காலையில் எழுந்து பார்த்துக்கப்போ நான் ஸ்டன் ஆகிட்டேன். அவனோட டிசைன் வேலையை அவன் கரெக்டாக முடிச்சிட்டான். இப்போ ஓட வைக்க வேண்டியது ஏன் வேலை. ஏன்னா நான் போன வீடியோவில் ஆர்டினோ யூனோவும் HC05 ப்ளூடூத் மாடல் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். பட் அது ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. நிறைய டைம் ப்ளூடூத் ஒர்க்கே ஆக மாட்டேன். ஸோ அதனாலே நான் ESP32 ஷிஃப்ட் ஆகிட்டு ப்ளூடூத்தை வந்து எனேபிள் பண்ணிட்டேன். ஏன்னா இது முன்னாடி நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணி கம்மனை சொல்லியிருந்தீங்க இது காஸ்ட் அதிகமாகும், நீங்கள் ESP32 யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக நீங்கள் சொன்ன மாதிரி நானும் பண்ணியிருக்கேன். என் தம்பி இப்போ நான் டிசைனை வந்து கரெக்டாக உள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டு க்ளூகன் போட்டு பர்ஃபெக்டாக பேஸ்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மொபைலில் கண்ட்ரோல் பண்ணுற ஆர்சிகர் தான் கேட்டான். பட் நானும் என் தம்பி சேர்ந்து அவனுக்கு சைபர் ட்ரக்கே பண்ணி கொடுத்துட்டோம். மீட் பண்ணதே பெட்ரோல் பங்க்ல தான். அவனும் அதை பார்க்காம ஜாலியாக சைபர் ட்ரக் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆர்சி கார் அப்புறம் ரியல் கார்லாம் கிடையாது. கார்னாலே பிடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ட்ரெண்டியான வீடியோஸ் போகிற மாதிரி டீட்டெயில் பேஜ் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க.